ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிங்ஸ். நான் தாங்க யூடியூப் ஜாக்கி. இன்றைக்கி என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ட்ரோன் மற்றும் ஹெலிகாப்டர் எப்படி பறக்குது, அதுக்கு பின்னாடி என்ன சயின்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு ஹைட்டான ஒரு திண்ணை இருக்குது, நீங்கள் கீழே நின்றுருக்கீங்க. அந்த திண்ணை மேலே ஏறி உட்காரணும் அப்படின்னா நீங்கள் அந்த திண்ணை மேலே கையை வச்சு நீங்கள் ஒரு ஜம்ப் பண்ணி ஏறி உட்காருவீங்க. அந்த கான்செப்டை வச்சு தான் ட்ரோன் மற்றும் ஹெலிகாப்டர் பறந்துட்டுருக்கு. அதில் என்னடா கான்செப்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்படி பண்ணும்போது ஏரில் இருக்க மாலிகூல்ஸை கீழே தள்ளும்போது கீழே இருந்து ஒரு ஃபோர்ஸ் ஒன்று கிரியேட் ஆகும். அந்த ஃபோர்ஸ் தான் ட்ரஸ்ட் ஃபோர்ஸ். அந்த ஃபோர்ஸ் மூலிமா தான் நீங்கள் ஜம்ப் பண்ணி மேலே உட்காருறீங்க. இந்த கான்செப்டை தான் ஹெலிகாப்டர் மற்றும் ட்ரோனில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு ட்ரோனில் இருக்கக்கூடிய அந்த ஃபேன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபேன் 2500 ஆர்பிஎம்மில் சுற்றும். ஆர்பிஎம் அப்படின்னா ரெவல்யூஷன் பர் மினிட் அப்படிங்கிறது. சுற்றும் போது அந்த ஏரில் இருக்கக்கூடிய மாலிகூல்ஸை என்ன பண்ணணும்னா கீழ் நோக்கி தள்ளும்போது ட்ரஸ்ட் ஃபோர்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபோர்ஸ் கிரியேட் ஆகும். ட்ரஸ்ட் ஃபோர்ஸ் அப்படின்னா உந்து நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிரியேட் ஆகும்போது என்னாகும் அப்படின்னா ட்ரோன் கீழே இருந்து மேல் நோக்கி பறக்க முடியும். அதால் சுமார் 1000 அடி வரைக்கும் தான் ட்ரோனால் பறக்க முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரோனில் இருக்கக்கூடிய அந்த ஃபேன் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்பவும் சின்ன சைஸாக இருக்கனால அதனால் கம்மியான மாலிகூல்ஸை மட்டும்தான் கீழே தள்ள முடியும். அப்படி கம்மியான மாலிகூல்ஸ் கீழே போகும்போது கம்மியான அளவிலான ட்ரஸ்ட் ஃபோர்ஸ் மட்டும்தான் கிரியேட் பண்ண முடியும். அந்த ஃபோர்ஸை வச்சு அதால் 1000 அடி வரைக்கும் தான் பறக்க முடியும். சேம் கான்செப்ட் தான் ஹெலிகாப்டரில் யூஸ் பண்ணுறாங்க. ஹெலிகாப்டர் சுமார் 40000 அடி வரைக்கும் பறக்க முடியும். ஏன் ஹெலிகாப்டர் 40000 அடி வரைக்கும் பறக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெலிகாப்டரோட ஃபேன் சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்கும். அந்த ஃபேனை வச்சு அது ஏர் மாலிகூல்ஸை கீழே தள்ளி அதிக அளவிலான ட்ரஸ்ட் ஃபோர்ஸை க்ரியேட் பண்ணதுனால தான் அது 40000 அடி வரைக்கும் பறக்க முடியும். ஆனால் இது பார்த்திங்கன்னா 40000 அடி தான். அதை விட்டு மேலே பறக்க முடியாது. ஏன் மேலே பறக்க முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அடிகள் உயர என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏரில் இருக்க மாலிகூல்ஸ் டிக்ரீஸ் ஆகிட்டே வரும், கம்மியாகிட்டே வரும். அப்படி கம்மியாகும் போது இதுக்கும் மேலே போய் ஃபேன் சுற்றி மாலிகூல்ஸை கீழே அனுப்புனாலுமே அந்த அளவுக்கான ட்ரஸ்ட் ஃபோர்ஸ் க்ரியேட் ஆகாது. அந்த அளவுக்கான ட்ரஸ்ட் ஃபோர்ஸ் க்ரியேட் ஆகலைன்னா அதுக்கப்புறமும் என்ன பண்ண முடியாதுன்னா பறக்க முடியாது. அதனால தான் லிமிட் 40000, ட்ரோன் 1000 அடி. இதே ப்ராசஸ் தான் ஏரோப்ளைன்ஸில் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏரோப்ளைன்ஸில் வேறு ப்ராசஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதை பற்றின ஒரு வீடியோ நம்ம சேனலில் அடுத்து தான் போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.